Hi guys, நம்ம MBK சிக்கன்ல இந்த மந்த் நீங்க எந்த 1/4 கிலோ சிக்கன் வாங்கினாலுமே உங்களுக்கு ஒரு பிளேட் பக்கோடா சிக்கன் பக்கோடா வந்து ஃப்ரீயா கொடுக்க போறோம். இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சிக்கன் பக்கோடா வந்து லான்ச் பண்ணிருக்கோம். இது எல்லாருக்குமே தெரியணும் இல்லையா? அதனால அந்த பக்கோடா வந்து உங்களுக்கு 1 மந்த்துக்கு 1 பிளேட் சிக்கன் பக்கோடா வந்து ஃப்ரீயா கொடுக்க போறோம். நம்ம ஷாப்ல ஃபிஷ்க்கு வந்து செப்பரேட், எல்லாமே செப்பரேட்டா பண்ணி வச்சோம். அதனால இந்த கார்த்திகை மாசம் நம்ம வெஜ் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறத யாருமே வந்து ட்ரை பண்ணாம இருக்காதீங்க. வந்து ட்ரை பண்ணுங்க. நம்ம கிட்ட அஜினமோட்டோ கிடையாது, கலர் கிடையாது. நம்ம ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தாதுகாப்பட்டி அம்மாலேரி ரோட்ல MS மெடிக்கல் ஆப்போசிட்லயே நம்ம ஷாப் அமைஞ்சிருக்கு. MBK சிக்கன் நீங்க கூகுள்ல போட்டீங்கன்னா ஃபிஷ் அண்ட் சிக்கன் கூகுள்ல போட்டீங்கன்னாலே நம்ம கடை வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா சூப்பரான ரேட்டிங்ஸ் தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம இதுல அஜினமோட்டோ கலர் கிடையாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் வந்து ஹரிஸ் வேர்ல்ட், நம்ம யூடியூப் இருக்கு, இன்ஸ்டாகிராம்லயும் இருக்கு, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு நம்ம கடைக்கு வந்து ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா வந்து ட்ரை பண்ணுங்க. நம்ம கிட்ட ஃபிஷ்ல இருந்து காலிஃபிளவர், மஷ்ரூம், பன்னீர்ன்ட்டு வெஜ் ஐட்டம்ஸ் கூட இருக்கு. எல்லாமே செப்பரேட் ஆயில்ல வந்து ஃப்ரை பண்றோம். வெஜ்ஜா இருந்தாலும் அதுக்கு செப்பரேட் ஆயில், நான்வெஜ்ஜா இருந்தாலும் அதுக்கு